இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோன்னா உழவன் ஃபுட் நான் தான் உங்கள் ஜிஞ்சர் போன ரீதியில் நம்ம பேமெண்ட் கஃபே தஞ்சாவூரில் போட்டிருந்தோம். இப்போ நம்ம திருச்சியில் உள்ள உழவன் ஃபுட் ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு. அது எங்கே லொக்கேஷன் பார்த்தோன்னா திருச்சியில் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பேக் சைடில் இருக்குது. வெரைட்டியான நிறைய தோசை இருக்குது. இப்போ எனக்கு நான் ஆர்டர் பண்ணி வச்சது என்னன்னா இது அடை தோசை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு கூட நம்ம வந்திருக்கோம். தோசை ஏகப்பட்ட தோசை இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் ஒன்று வாங்கி சாப்பிடலாம், கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு எனக்கு அடை தோசை ரொம்ப பிடிக்கும். நான் அடை தோசை ஆர்டர் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குது பார்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது சட்னி, அப்புறம் இது க்ரீன் சட்னி, புதினா சட்னி, சாம்பார் கலந்து அடிக்கிறோம். ஆமாங்க. இது முட்டை தோசை, தேங்காய் சட்னி, அப்படியே வீட்டு தோசை மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா இது பைனாப்பிள் தோசை. இந்த புதினா அப்புறம் தேங்காய் சட்னி கலந்து சாப்பிடுவோம். தட்டி தூக்குது. நம்ம ஐயா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட ஃபுட் எப்படி இருக்கு கேட்கும். இப்போ நீங்கள் என்ன ஃபுட் ஆர்டர் பண்ணிருக்கீங்க, என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? நாங்கள் இப்போ ஒரு மசாலா தோசை ஆர்டர் பண்ணேன். மசாலா தோசை சாப்பிட்டுட்டு இருக்கோம். எப்படி இருக்கு டேஸ்ட்? டேஸ்ட் நல்லா இருக்கு. எவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? நான் இங்கே ஒரு வாரமாக இங்கே வந்துட்டு இருக்கேன். டேஸ்ட் நல்லா இருக்கு. ரேட்டும் ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் பண்ணியிருக்கேன். கடை டாபிக்லே இதாக இருக்கு. இந்த உழவன் உணவகம் இந்த இதுலேயே ட்ரெடிஷ்னல் ஃபுட் எல்லாம் செய்யறதுனால நம்மளுக்கு அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் நிறைய பண்ணியிருக்காங்க. எல்லாம் சுத்தமாக செய்கிறாங்க. நிறைய பேர் கஸ்டமர்ஸ் போயிட்டு இருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்கும்? நம்ம அண்ணா இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கும். டேஸ்ட் எப்படின்னா? டேஸ்ட் நாருங்க. டேஸ்ட் நல்லா இருக்குது. எல்லாம் ருசியாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ தானே ஃபஸ்ட்டு டைம். ஆமாம், இப்போ ஃபஸ்ட் டைம் நல்லா இருக்கேண்ணா. உங்களுக்கு என்ன ஊருங்க? நான் இதே ஊர் தான். இது திருச்சி தான், வரநேரி. உழவன் உணவகத்தில் இவங்க தான் கோ மேனேஜர். அவங்கள்ட்ட ஃபுட்டு எப்படி இருக்குது, எத்தனை வருஷமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி அவங்கள்ட்ட கேட்கலாம். எப்போ நான் ஓப்பன் பண்ணீங்க? இந்த 2020 தான் ஓப்பன் பண்ணோம். ஜனவரி 1 தான் நம்ம கடை ஓப்பன் பண்ணோம். ரெண்டுக்கு ஓப்பன் பண்ணீங்க. சூப்பர்.
அது ஓப்பன் பண்ணி இப்போ போயிட்டுருக்கு சூப்பராக. பீப்புள் ரெஸ்பான்ஸும் நல்லாயிருக்கு, டேஸ்ட்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது. நாங்கள் சாப்பிட்டோம், டேஸ்ட் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக இங்கே தோசை ஐட்டம் அதுமாரி உள்ளதான், நைட்டு டின்னர் ஐட்டம்லாம் ஃபுல்லாக. இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து தோசை வெரைட்டிஸ் மெயினாக போட்டுட்ருக்கோம் ப்ரோ. ஃப்யூச்சரில் வந்து தோசையிலேயே நான்வெஜ் போடலான்னு இருக்கோம். சிக்கன் தோசை, மட்டன் தோசை அந்த மாதிரி வெரைட்டிஸ் போடலான்னு இருக்கோம். இப்போதைக்கு எக் அவைலபிள் இருக்குது நம்மள்ட்ட. அப்புறம் இடியாப்பம் போடுறோம், இடியாப்பம் தேங்காய் பால் இருக்குது நம்மள்ட்ட ஸ்பெஷலாக. அதுக்கப்புறம் நம்ம இப்போதைக்கு இட்லி போடுறோம், இட்லி ஆம்லேட் ஐட்டம் எல்லாமே போடுறோம் இப்போதைக்கு. இன்னும் ஃப்யூச்சரில் பீப்புள்ஸ்க்கு ஏதாவது தீ இருந்துச்சுன்னா கூட நம்ம இன்க்ரீஸ் பண்ணிடலாம். இது ட்ரெடிஷ்னலாக பண்ணுறதுனால நிறைய பேர் சாப்பிட வருவாங்க இங்கே. கன்ஃபார்மாக ப்ரோ. நம்ம வேறு எந்த கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணுறதில்ல. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடை பேருக்கு ஏற்ற மாதிரி உழவன் உணவகம் பார்த்தானே சூப்பராக இருக்குது. உங்கள் நேம்? ராகுல் ராஜ். ராகுல் ராஜ். ஓகே ஓகே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுறோம். நாங்கள் ஆக்சுவலாக காலேஜ் ஒன்றா படித்தோம். ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அவங்க அப்பா வந்து கேட்ரிங் பண்ணுறாங்க, அவங்களோட இதில் அப்படியே நாங்கள் சப்போர்ட்டில் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ பிஸ்னஸ் தனியாக ஒவ்வொருத்தர் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. மார்னிங்கில் பிஸ்னஸ் பண்ணுவோம், ஈவினிங் டைமில் இந்த கடையில் நிறையா ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. அதில் முக்கியமாக நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது புதுசாக வந்து பைனாப்பிள் தோசைன்னு நம்மள்ட்ட ஒன்று இருக்குது. அதை வந்து மஸ்ட் ட்ரை, எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும். எப்படின்னு வந்துட்டு உங்கள் வியூஸை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் டு ஜிம் ஜாம்.